டேய், இன்னைக்கு எதுவும் சமைக்கல, ஹோட்டல்ல வாங்கிக்கலாமா? சரிம்மா. என்னம்மா வேணும்? இஷ்டடா, எதனா வாங்கினுவாடா. உனக்கு என்ன வேணும் சொல்லுமா. உனக்கு என்ன தோணுதோ அதை வாங்கினு வேண்டா. சரிம்மா. 1 hour later. என்னடா இந்தம்மா வாங்கி விட்டமா. என்னதுடா இது? சிக்கன் பிரியாணி, சிக்கன் தந்தூரிமா. சிக்கன் பிரியாணி, சிக்கன் தந்தூரியா? நானே சூடு பண்ணிட்டு வயிறு வலி அவசரப்பட்டு இருக்கேன். சிக்கன் பிரியாணி, சிக்கன் இஷ்டம் ஏதாவது வாங்கி வந்தேன், அதான் வாங்கினேன். எதனா வாங்கிட்டு வந்து குட்டி அதெல்லாம் பண்ண பாக்குறியா? அம்மான்ற பாசம் கொஞ்சமா இடம் இருக்குதாடாக்கா, நீயே சாப்பிடு. இஷ்டம் வாங்கி